Hello friends, welcome back to Priya Nature Beauty. So இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா நேச்சர் வீடியோ தான். ஸோ பாருங்கள் இந்த பறவையோட வாய் எவ்வளோ நீளமாக இருக்குதுன்னு சொல்லிட்டு. ஸோ இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஸோ பாருங்கள் இந்த தண்ணி கலர் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு சொல்லிட்டு. இந்த பிளேஸ் பாருங்கள் எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ரிலாக்ஸாக உட்காந்துட்டு நம்ம இந்த இடத்துல யோகா பண்ணால் எவ்வளோ அழகாக இருக்கும் பாருங்கள். அந்த மாதிரி இருக்குது, செம்மையாக இருக்குது. ஸோ பாருங்கள் அந்த கலர் பாருங்கள் அந்த செடியோடது. பின்னாடி பக்கம் பாருங்கள் மலை இருக்குது, எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ப்ளூ கலராக தண்ணி. இந்த பிளேஸ் பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ஸோ இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா தாமரை பூ பாருங்கள். ஸோ முன்னாடி வந்துட்டு பார்த்தீங்கன்னா ட்ரெயின் போயிட்டு இருக்குது. ஸோ இந்த இடத்துல பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது தாமரை பூ. ஒயிட் கலர் பிங்க்கு எவ்வளோ செம்மையாக இருக்குது பாருங்கள். ஸோ இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஒரு கடல். ஸோ அந்த மரங்க பாருங்கள் எப்படி விளைஞ்சிருக்குதுன்னு சொல்லிட்டு எவ்வளோ க்யூட்டாக தெரியுது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். செம்மையாக இருக்குது பார்க்குறதுக்கு இந்த பிளேஸு. ஸோ அந்த மரம் பாருங்கள் எப்படி வளைஞ்சிருக்குதுன்னு சொல்லிட்டு பியூட்டிஃபுல்லாக இருக்குது பாருங்கள் இந்த பிளேஸ் பார்க்குறதுக்கே. ஸோ இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஸோ இந்த பறவை பாருங்கள் சாப்பிட்டுட்டு இருக்கு பாருங்கள். ஸோ கலர் பாருங்கள். ஸோ தலைமையில் மட்டும் பாருங்கள் கொஞ்சம் செப்ரேட் கலராக இருக்குது பாருங்கள், பிளாக் அண்ட் ஒயிட் இருக்குது பாருங்கள். ஸோ இந்த பிளேஸ் பாருங்கள் ரெண்டு சைடும் பாருங்கள் மலை இருக்குது. ஸோ சென்டரில் பாருங்கள் அந்த ரோடு பாருங்கள் எப்படி வளைஞ்சி போயிருக்குதுன்னு சொல்லிட்டு. ஸோ நம்ம திருப்பதியெல்லாம் பார்த்துருப்போம், பட் அங்கே மலை இருக்காது, பட் இந்த ரோடு பாருங்கள் அதே மாதிரி இருக்குது பாருங்கள். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இந்த ரோடு. மலை பாருங்கள் ரெண்டு சைட்லேயுமே எவ்வளோ க்யூட்டாக இருக்குது. ஸோ இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஸோ பாருங்கள் பறவை பாருங்கள் எவ்வளோ மேலே வந்து உக்காந்துட்டு இருக்குதுன்னு சொல்லிட்டு எவ்வளோ பேலன்சிங்காக உட்காந்துருக்கு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அந்த பறவை. ஸோ எவ்வளோ காற்றடிச்சாலும் வந்துட்டு அது அப்படியே பேலன்சிங்காக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ பாருங்கள் எவ்வளோ பேலன்சிங்காக பந்து பாருங்கள் அந்த பறவைங்கோ எவ்வளோ அழகாக உக்காந்துட்டு இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ பாருங்கள் ஒவ்வொரு பறவையாக வந்துகிட்டே இருக்குது பாருங்கள் எவ்வளோ க்யூட்டாக தெரியுது பாருங்கள். ஸோ பாருங்கள் இன்னொன்று வந்திருக்கு பாருங்கள் எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோ பார்த்ததுக்கு சாரி. ஸோ இன்னொரு வீடியோ இருக்குது. ஸோ இந்த வீடியோவில் பாருங்கள். ஸோ இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஸோ மரம் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. ஸோ அந்த மரத்தில் அந்த பூ பாருங்கள், அது பூ மாதிரியே தெரியல பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ அழகாக தெரியுது பாருங்கள். ஸோ பார்க்குறதுக்கு க்ரீன் அண்ட் பர்பிள் எவ்வளோ க்யூட்டாக இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். என்னோடய வீடியோக்கு இப்படியே சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ பாருங்கள் எவ்வளோ க்யூட்டாக இருக்குதுன்னு சொல்லிட்டு எவ்வளோ க்ரீன் கலராக இருக்குது பாருங்கள் அந்த மரம். ஸோ அதில் பர்பிள் கலர் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது பாருங்கள் இந்த மரமே பார்க்குறதுக்கு. ஃப்ரெண்ட்ஸ் இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோ பார்த்ததுக்கு தேங்க்யூ ஸோ மச்.